எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பானிபூரி வீட்டிலே பானிபூரி செய்யலாம் அப்படின்ட்டுங்க. அதுக்கான சட்னி வகைகள் முதல்ல நம்ம செஞ்சிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இனிப்பு சட்னிங்க. அதுக்கு ஒரு 10லேருந்து 15 பேரிச்சம்பழம் வந்துங்க ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். அதோடங்க வெல்லம் ஒரு 1/2 கப்பு வெல்லங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது வந்துங்க இனிப்பு சட்னிக்குங்க இப்போ நான் செஞ்சிட்ருக்குது. இது எல்லாமே ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். இப்போ இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளிங்க, அதை கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா இந்த பேரிச்சம்பழம்லாம் இந்த இதிலே வேகணுங்க. வெந்துட்டு கொஞ்சம் கெட்டிப்படும். அதுக்கப்புறமே நம்ம பார்க்கலாங்க. இதில் என்னென்ன ஆட் பண்ணணுன்னு சொல்கிறேன். இன்னும் பவுடர்ஸ்லாம் ஆட் பண்ணணும். இதில் இது கொதிச்சோன்னே பார்க்கலாங்க. இது இப்போ நல்லா மலமலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இதில் வந்து 1 டீஸ்பூன் மிளகாத்தூளுங்க, 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, சாட் மசாலா 1/2 டீஸ்பூனுங்க, பிளாக் சால்ட்டு கொஞ்சம். பாருங்க, இந்த மாதிரி பேக்கிங்கில் வந்து விற்கும் பிளாக் சால்ட்டு. இது வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதான், கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் கொஞ்சமாக பானிபூரி மசாலா. இப்போ இது எல்லாமே கொதிச்சிருச்சுங்க. இப்போ இதை ஆஃப் பண்ணி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இது ஆறுறதுக்குள்ளேங்க நம்ம பச்சை சட்னியும் உருளைக்கிழங்கும் ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படின்னு காட்டுறேங்க. க்ரீன் சட்னிக்குங்க ஒரு கைப்பிடி வந்து புதினா, 1/2 கைப்பிடி கொத்தமல்லிங்க. புதினாவை விட மல்லி வந்து அதிகமாக இருக்கணும், அப்போனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். புதினா வாசம் ரொம்ப வந்தால் நல்லா இருக்காதுங்க. 3 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சிங்க. இது எல்லாமே இந்த மிக்சியில் சேர்த்துட்டு அதோட இன்னும் கொஞ்சம் 2-3 ஐட்டம் சேர்க்கணுங்க. அது என்னன்னு சொல்கிறேன். இதில் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த சட்னிக்கு மட்டும் தேவையான அளவு உப்புங்க. அதோட 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் தனியாங்க. இது ரெண்டையும் இதோட ஆட் பண்ணி இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாங்க. இப்போ இந்த சட்னி அரைச்சி வச்சுங்க, தண்ணி ஊற்றி மையாக அரைச்சிருக்கேன். இப்போ வந்து இதை வடிகட்டிடலாங்க. இந்த மாதிரி வடிகட்டிக்கணுங்க. நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவு ஊற்றி நம்ம அதை டைல்யூட் பண்ணிக்கணும். இதை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. இது வந்து அந்த தண்ணி வடிகட்டிங்க. தண்ணி எந்த அளவு வேணுமோ அந்தளவு தண்ணி ஊற்றிக்கிட்டாச்சு. க்ரீன் சட்னி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து ஒரு 2-3 பவுடர் சேர்க்கணுங்க. கொஞ்சமாக பிளாக் சால்ட்டுங்க. இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா தாங்க அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்லலாம் இருக்கிற மாதிரி இருக்கும் பானிபூரி. இந்த 4 பொடி சேர்க்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற ஜாமானோட அதை சேர்த்தோன்னா தான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும், அந்த டேஸ்ட்டும் கிடைக்குங்க. அதனால தான் இந்த பொடியெலாம் சேர்க்குறதுங்க. பானிபூரி மசாலாங்க, 2 டீஸ்பூனுங்க. சாட் மசாலா அது ஒரு 1 டீஸ்பூனு. இதில் வந்து நம்ம ஜீரகமும் தனியாவும் போட்டு அரைச்சிட்டோங்க. அதனால் இதை அந்த தனியாத்தூளும் ஜீரகப்பொடியும் வேணாம். அது போட்டு அரைக்கல அப்படின்னா அந்த 2 தூளும் சேர்த்துக்கணும். இப்போ இந்த சட்னி வந்துங்க, இதில் கொஞ்சமாக இந்த க்ரீன் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். புளி ஊற்றலாங்க, பட் அதை விட லெமன் ஜூஸ் புழிஞ்சிட்டிங்கன்னா அந்த புளிப்பு டேஸ்ட்டும் வரும், நம்மளுக்கு அந்த க்ரீன் கலரும் மாறாமல் இருக்குங்க. லெமன் 1/2 லெமன் இதுக்கு புழிஞ்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு சொல்கிறேன் நான். ½ லெமன் புழிஞ்சாச்சுங்க. இப்போ நம்மளுக்கு க்ரீன் சட்னி ரெடிங்க. இப்போ நம்ம இனிப்பு சட்னியை அரைச்சிட்டு காட்டுறேங்க. அது இப்போ ஆற வச்சுருந்தோம் இல்லைங்க, அந்த சட்னியை வந்து மிக்சியில் போட்டு அப்படியே அரைக்கணுங்க. அதை அரைச்சிட்டு பார்க்கலாம். நம்மளோட க்ரீன் சட்னிங்க, இது வந்து இனிப்பு சட்னி. நான் அந்த வேக வச்சுருந்தேன் இல்லைங்க, அதை அரைச்சிட்டேன் நல்லா ஊற்றி. ஆறினோன்னு மிக்சியில் அரைச்சாச்சுங்க. அதை அரைச்சிட்டு அந்த திப்பியாக வாயிலெல்லாம் கிடைக்காதுங்க. அது நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா தாங்க பூரி ஊறாமல் இருக்கும். அதனால் இது திக்காக வச்சுருக்கேன். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு பார்த்துடலாங்க. ஒரு 5-6 உருளைக்கிழங்கு அவிச்சு மசிச்சு வச்சுருக்கேங்க. இதில் உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஆனியனுங்க, ஒரு 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம்.
ஒரே ஒரு கேரட்டுங்க துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனால இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது உருளைக்கிழங்கு அப்படிங்கிறதுனால பெருங்காயம் கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாங்க. ஜீரகத்தூளுங்க 1 டீஸ்பூனு, தனியாத்தூள் 1 டீஸ்பூனு, மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்பங்க நான் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதோடங்க நம்ம பானிபூரி மசாலா கொஞ்சம், நம்மளோட சாட் மசாலா 1 டீஸ்பூனுங்க. இந்த 5-6 உருளைக்கிழங்குக்கு சொல்கிறேங்க. அப்புறம் கொஞ்சமாக பிளாக் சால்ட்டுங்க. அவ்வளோதான், இதுக்குள்ளது எல்லாமே போட்டாச்சுங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு பார்க்கலாங்க. உருளைக்கிழங்கு பிசைஞ்சாச்சுங்க. உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, பிசைஞ்சு வச்சுருக்கேன். நம்ம போட்ட தூள் எல்லாமே ரெடி பண்ணி இப்போ பானிபூரி வத்தல் வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ரெடிமேடாகவே கிடைக்கிதுங்க பானிபூரி வத்தல்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம பொரித்து வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பொரித்து வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேங்க. ஒரு பூரியை வந்து ஹோல் பண்ணியாச்சுங்க. அதில் இந்த மாதிரி சின்ன ஸ்பூன் வச்சுக்கோங்க. கை போடுறப்ப போடாதீங்க, கை போட்டால் வீணாக போயிடும் கிழங்கு. அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து உருளைக்கிழங்கு வச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு இனிப்பு சட்னி ஊற்றிக்கணுங்க. கொஞ்சமாக இனிப்பு சட்னி ஊற்றிட்டு க்ரீன் சட்னிங்க, க்ரீன் சட்னி கொஞ்சமாக ஊற்றிக்கணும். இதை அப்படியே இப்படி அரேஞ்ச் பண்ண வேண்டியதாங்க பிளேட்டில். நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி தாங்க அரேஞ்ச் பண்ணணும். பானிபூரி நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண பானிபூரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். அதுக்குள்ளே பாருங்கள் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. பானிபூரி வந்து செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் வேலை இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும், பட் ஆனால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சது ஹைஜீனிக்காக செஞ்சது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். தேங்க்யூ.